இந்த மலையில் ஒரு சில பேர் ரிலீஃப் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முந்தைய பதிவில் சொல்லியிருந்தோம். அதுக்கு உதாரணமாக இந்த மலையை ஒட்டி எப்படியெல்லாம் வளர்ந்து பரப்ப வேலை பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு ஸ்கூட்டி வீடியோவையும் பார்த்தோம். இன்னொரு பக்கம் ஒரு சில குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, தனியார் வெதர்மேனான பிரதீப் ஜான் அவர்களை கடிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே நீங்கள் சொன்னபடி மழை வரல, இப்போ எங்களுக்கு மழை வந்தே ஆகணும், அது எப்படி 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா தண்ணி தேங்க செய்யும் அப்படின்னு உண்மையை பேசலாம். அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. இப்போது நீங்கள் திமுக ஆதரவாளர் தானே, எவ்வளோ காசு வாங்குனீங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் ஓயாமல் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு காலநிலையை கணிக்கிறதுனா அது கணிக்கிறது மட்டும்தான். ஆனால் கணிச்சபடியே அது நடக்கணும்னா இயற்கை தான் அதுக்கு கை கொடுக்கணும். ஆனால் அதை புரிஞ்சிக்காம பிரதீப் ஜான் அவர்கள் மேலே ஏடா கூடமாக வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. இது தொடர்பாக நம்ம பேரலை சேனலில் உட்காந்து பேசும் நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறாங்க. ஏன் ரமணன் அவர்களுக்கு கிடைச்ச ப்ரிவிலேஜ் பிரதீப் ஜான் அவர்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற முக்கியமான கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. ஸோ ஒரு வகையில் அரசாங்கம் குறிவைக்கப்பட்டுச்சு. ஆனால் அரசாங்கம் தங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாலையும் களப்பணியாலையும் பதிலடி கொடுத்துட்டதால அடுத்த குறி பிரதீப் ஜான் அவர்கள் மேலே பாஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அந்த செலக்டிவ் டார்கெட் வேலைகளையும் பிரதீப் அவர்கள் முறியடிச்சிட்டே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். தந்தி டிவி லைவ்லேயே போய் உங்கள் சேனலில் சொல்கிற மாதிரி அவ்வளோ ஆபத்தெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி நேரடியாக சம்பவம் பண்ணியிருந்தாரு. அந்த வரிசையில் இப்போ இன்னொரு சம்பவத்தையும் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காகவே இருக்குது. பிரபல அரசியல் விமர்சகரான சுமந்த் ராமன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவில் அரசியல் கட்சிகளெல்லாம் மருத்துவர் அணி, வழக்கறிஞர்கள் அணி அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ பார்க்கும்போது அவங்க வானிலை அணி, அதாவது வெதர் விங்கையும் அதோடு சேர்த்து செய்தி தொடர்பாளர்களையும் வச்சுருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி பிரதீப் ஜான் அவர்களை டார்கெட் பண்ணி போஸ்ட் போட்டிருந்தாரு. அதுக்கு தான் ஒரு சூடான ரிப்ளை கொடுத்து பிரதீப் ஜான் அவர்கள் தக்லை சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது அவருடைய போஸ்ட்டு கீழே போய், இவ்வளோ பேசுகிறீங்களே, நீங்கள் எந்த விங்கில் சார் இருக்கீங்க, பார்த்தா பூமர் விங்கில் இருக்கிற மாதிரி தெரியுது, இல்லை ஆல் இன் ஆல் எக்ஸ்பர்ட் விங்லேருந்து பேசுகிற மாதிரி தெரியுது அப்படின்னு ஒரு 4 சிரிப்பி எமோஜியை பறக்க விட்டு அடுத்து தான் சும்மா நொயின்னு அப்படின்னு வட்டார வழக்கில் ஃபினிஷிங் டச் கொடுத்தாரு பாருங்க. இதை பார்த்தவங்க எல்லாமே அந்த எமோஜியில் இருக்கிற மாதிரியே உருண்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் இந்த தக்லை ஃப்ரீ பிளே ஸ்க்ரீன்ஷாட் தான் சுற்றிட்டு இருக்குது. இணையவாசிகளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவே மாறி இருக்கு. ஆக பிரதீப் ஜான் அவர்கள் மேலே சோசியல் மீடியாவில் பரப்பப்பட்ட அவதூறுகளில் இந்த போஸ்ட்டும் இணைஞ்சது. உண்மையை சொன்ன பிரதீப் ஜான் அவர்கள் மேலே வன்மத்தை கக்கி மோசமாக பேசி அவருடைய வெதர்மேன் அப்படிங்கிற வேலையை கொச்சைப்படுத்தி இழிவு பேசுகிற விதமாக பேசியிருக்கிறாரு சுமந்த் ராமன் அவர்கள். ஸோ பொறுத்து பார்த்த வெதர்மேன் அவர்களே இப்போது கோவத்தோட உச்சகட்டத்துக்கு போய் சும்மா நொயின்னு பேசாதீங்க சார் அப்படின்னு சிரிப்பாக ரிப்ளை கொடுத்து டீல் பண்ணியிருக்கிறாரு. இதே சுமந்த் ராமன் அவர்கள் இன்றைக்கி நினச்சிப்பே நம்ம மழை பெய்யல, ஆனால் அடுத்து மழை பெய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருந்த போஸ்ட்டில் போய் லூஸ் ஸ்டாக் விடாதீங்க சார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ரிப்ளை பண்ணியிருந்தாரு. ஆக அதுக்கடுத்து அதோட உச்சகட்டமாக இப்போ ஒரு வன்மத்தை கக்கும்போது அதுக்கும் போயிட்டு ஒரு சிறப்பான ரிப்ளை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தான் மேலே பரப்பப்படுற அவதூறுகளுக்கு இவர் சரியான ரிப்ளை கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கலாம். மேலும் இவரை ஏன் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வி பலருக்கும் எழலாம். இதுக்கான பதில் சொல்லணும்னா அவர் உண்மையை பேசுனதுக்காக டார்கெட் பண்ணப்படுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஐஎம்டி ஆகட்டும், சென்னை வானிலை மையம் ஆகட்டும், அவங்களுக்குமே ரிசல்ட்டில் வேரியேஷன் காட்டிக்கிட்டே தான் இருக்குது. அந்த சமயத்தில் இவர் கொஞ்சம் துல்லியமாக கணிச்சு சொல்லியிருந்தார். மேலும் அதிக மழை வந்தால் அது தாங்க செய்யும் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லியிருந்தார். ஸோ இதை பொறுத்துக்க முடியாதவங்க தான் இவங்க மேலே வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் சென்னை வானிலை ஆய்வு மையமே இங்கே காலநிலையை கணிக்கிறதுக்காக இன்னும் அட்வான்ஸ் தொழில்நுட்பங்கள் நமக்கு இன்னுமே தேவைப்படுது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கும்போது பிரதீப் ஜான் அவர்கள் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாராட்டாம நீங்கள் சொன்னபடி மழை வரல அப்படின்னு சொல்லி வன்மத்தை கக்கிறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. ஆனால் நமக்கு ஒரே ஒரு கேள்வி தாங்க முன்வைக்க தோணுது. அவங்க சொன்னபடி மழை வரல அப்படின்னு சொன்னால் நம்ம முதல்ல சந்தோஷம்தான் படணும். ஆனால் இவங்களுக்கு மட்டும் ஏன் தொண்டையை அடைக்குதுன்னு தெரில. ஸோ தன்னால் முடிஞ்ச வரைக்கும் உண்மையை பேசின பிரதீப் ஜான் அவர்கள் மேலே 3% நபர்கள் டார்கெட் பண்ணி வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மீதி இருக்கிற 97% மக்களும் பிரதீப் ஜான் அவர்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. இப்போது சுமந்த் அவர்களுக்கு பிரதீப் கொடுத்த ரிப்ளைவை சோசியல் மீடியா கொண்டாடுறதும் அதோட வெளிப்பாடு தான். ஸோ மழையே அமைதியாகிடுச்சு. இவங்க இனிமேல் அமைதியாவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.